காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் டியூட்ஸ் ஃபேர் டிராக்டர் மற்றும் சத்திமான் ரோட்டாவேட்டர் மற்றும் 9 ஒத்து கலப்பை, 5 ஒத்து கலப்பை மற்றும் ட்ரெய்லர் இது எல்லாம் தாங்க செட்டாக விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா டிராக்டரோட விவரங்கள் பற்றி பார்ப்போங்க. டிராக்டர் வந்து டியூட்ஸ் ஃபேரில் அக்ரோலக்ஸ் 70 அப்படிங்கிற மாடல் வண்டி. வண்டியோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 70 ஹெச்பி வண்டிங்க. 4 வீல் டிரைவிங் டிராக்டர் தான். 2021 மாடல். அக்டோபரில் தான் பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காங்க. டோட்டலான ரன்னிங் ஹவர் பார்த்தீங்கன்னா 250 மணி நேரம் பார்த்தீங்கன்னா ஓடி இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. வண்டியில் டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது, பெட்டுக்கும் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குங்க. டாப் பார்த்தீங்கன்னா இரும்பு டாப் வந்து போட்டிருக்காங்க. நல்ல ஹெவியான டாப்பு தாங்க வந்து போட்டிருக்காங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டியோட ஆப்ஷன்ஸ்னு பார்க்க போகும்போது பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக், டுவெல் கிளச் மற்றும் க்ரீப்பர் கீர் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. வண்டியோட எஃப்சி கரண்ட்டில் தாங்க இருக்குது, இன்சூரன்ஸும் கரண்ட்டில் தாங்க இருக்குது. சீட் பார்த்தீங்கன்னா நல்லா கம்ஃபர்ட்டாக இருக்கிற மாதிரி சீட்டும் பார்த்தீங்கன்னா ஆல்ட்ரு பண்ணி இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. TN 40 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் ரியர் போத் டயர் பார்த்தீங்கன்னா தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தாங்க. இந்த வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெய்லர், ரொட்டாவேட்டர் மற்றும் 5 கலப்பை மற்றும் 9 ஒத்து கலப்பை இதுகளும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. ட்ரெய்லர் பார்த்திங்கன்னா புதிய ட்ரெய்லர் தாங்க, குறைவான பயன்பாட்டுக்கு பயன்படுத்தின ட்ரெய்லர் தான். நல்லா ஹெவியான ட்ரெய்லர் தாங்க. பிளாட்ஃபார்ம் வந்து 8 mm சீட் வந்து போட்டிருக்காங்க. சைடு பார்த்திங்கன்னா 5 mm சீட் போட்டு நல்லா ஹெவியாகவே வந்து போட்டிருக்காங்க. ஸ்கொயர் சேஸ் கட் டைப்பில் வர ட்ரெய்லர் தாங்க. இது கூடவே பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த வண்டி கூட அட்டாச் பண்ணியிருக்க ரொட்டாவேட்டரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. ரொட்டாவேட்டரும் பார்த்திங்கன்னா குறைவான பயன்பாட்டுக்கு பயன்படுத்தின ரொட்டாவேட்டர் தாங்க. 42 கத்தி ரொட்டாவேட்டர், கீ டிரைவ் ரொட்டாவேட்டர் தாங்க. மல்டி ஸ்பீட் டஸ்கர் சீரிஸ் ரொட்டாவேட்டருங்க. சத்திமானுடைய டஸ்கர் சீரிஸ் ரொட்டாவேட்டர் குறைவான பயன்பாட்டுக்கு பயன்படுத்தின ரொட்டாவேட்டர் தாங்க. அது கூடவே 5 கலப்பைங்க. 5 கலப்பையும் பார்த்தீங்கன்னா குறைவான பயன்பாட்டுக்கு வந்து பயன்படுத்தினதான். புதிதாக போட்டு குறைவான பயன்பாட்டுக்கு பயன்படுத்தினதாங்க. சாஃப்ட் கலப்பை தான். அது கூடவே பார்த்துக்கிட்டிங்கன்னா 9 ஒத்து கலப்பை, ஸ்ப்ரிங் டைப் கலப்பைங்க, புஷ் அடித்த கலப்பை, அதுவும் குறைவான பயன்பாட்டுக்கு பயன்படுத்தினதாங்க. இந்த டியூட்ஸ் ஃபேர் அக்ரோலக்ஸ் 70 மாடல் வண்டி மற்றும் சத்திமானுடைய டஸ்கர் சீரிஸ் 42 கத்தி ரொட்டாவேட்டர், ட்ரெய்லர், நல்ல ஹெவியான ட்ரெய்லர் மற்றும் 5 கலப்பை, 9 ஒத்து கலப்பை இது எல்லாமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து என்ன விலை வந்து கேட்குறாங்கன்னா 16 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. 16 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் பார்த்துட்டு பேசும்போது அனுசரித்து குறைத்துக்கலான்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஃபுல்லாக தான் செட்டாக பார்த்தீங்கன்னா சேல் பண்ணுறதா தான் வந்து சொல்லியிருக்காங்க. எதுவுமே வந்து தனித்தனியாக கொடுக்கல, ஃபுல்லாக செட்டாக வந்து சேல் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இருக்கிற இடம் வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தில் காரமடை அப்படிங்கிற இடத்துல தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. டியூட்ஸ் ஃபேர் டிராக்டர், ட்ரெய்லர், 5 ஒத்து கலப்பை, 9 ஒத்து கலப்பை, சத்திமானுடைய டஸ்கர் சீரிஸ் ரொட்டாவேட்டர் எல்லாம் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்றவங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டாவேட்டர், கலப்பைகள், பவர் டில்லர், வாட்டர் டேங்க், ட்ரெய்லர், கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கோம். நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி விவசாயிகளே.